19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையை வென்றிருக்கிறது இந்திய அணி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இறுதிப் போட்டியில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வெற்றி கொண்டாட்டத்தினுடைய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையை இந்தியா வென்றிருக்கிறது. 100 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி அபாரம் நிகழ்த்தியிருக்கிறது. இளம்பெற சூரியவன்ஷி அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். जिंदाबाद जिंदाबाद अरे तुरंत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद